திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். கடற்செகத்தடக்கி மற்றடுத்தவர்க்கிடுக்கணை கடைக்கநேர் கொடுத்தழைத்தியல் காம கலைக்கதற்றுரைத்து புட்குரற் கல்விட்டுலத்தினை கரைத்துடுத்த பட்டவிழ்த்தனை மீதே சடக்கெனப் புகத்தன தனைத்திதழ் கொடுத்து முத்தமிட்டிருட்குழற்பினித் துகிரேகை சலப்பட புதைத்தடித்திலை குணக்கடித்தட தலத்தில் வைப்பவர்க்கிதப்படுவேனோ இடக்கடக்குமை பொருட்திருப்புகழ் குயிர்ப்பலித்தெழிற்றினை கிரிப்புறத்துறை வேளா இகச்சிறு கரக்கரை தகத்தொலி துரத்து பச்சிறைச்சியை பசித்திரை கிசை கூவும் பெடைத்திரட்களித்தகு குட கொடி கரத்த பொய்ப்பிதற்றரப்படுத்த சற்குருவாய் முன் பிறப்பிலை குணர்த்துசித்த உற்றனர் பெருக்குவை பெருக்குமை திருத்தனி பெருமாளே.